வணக்கம் நண்பர்களே, உங்கள் பாலாஜி பேசுகிறேன். ஒரு அருமையான ஹெல்த் டிப்ஸ் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஹெல்த் டிப்ஸ் ரொம்ப சுலபமானது, யார் வேண்டும்னாலும் பண்ணலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா 10க்கும் மேற்பட்ட நோய்கள் உங்களுக்கு வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அஜீரணம் சரியாகும், வயிறு உபசம் சரியாகும், வாயு தொல்லையிலிருந்து விடுபடலாம், கேஸ் ஃபார்மேஷன் ஆகாது, இரத்த குழாய்களில் படிந்துள்ள கழிவுகளை நீக்கி மற்றும் ரசாயன கழிவுகளும் அதனுடன் சேர்ந்து கரைக்கப்படும். உடல் பருமன், தொப்பை குறைக்க உதவும். மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு, சிறுகுடல், பெருங்குடலில் தேங்கியுள்ள கழிவுகளை கரைத்து சுத்தம் செய்ய உதவும். இதன் மூலம் மலச்சிக்கல் சரியாகும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி இருமல் வராமல் தடுக்கும். இதய நோய், பக்கவாதம், கேன்சர் போன்ற நோய்கள் உங்களுக்கு வராமல் உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளலாம். சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம அந்த ஹெல்த் டிப்ஸ்க்கு போயிடலாம். ஒன்றும் இல்லைங்க, காலையில் வெறும் வயிற்றில் ஒரு சிறிதளவு இஞ்சி துண்டு அளவு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விரலில் வந்து முதல் ரேகை இருக்கு இல்லைங்களா, இந்த அளவுக்கு ஒரு சிறு துண்டு இஞ்சி தோல் நீக்கப்பட்டு அதை வாயில் போட்டு நல்லா மென்று நீங்கள் தண்ணியை வந்து குடித்து அதை விழுங்கிடணும். சிறு காரத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். அந்த காரத்தன்மை ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும், மூளைக்கு புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றும் இரவு வந்து உணவுக்கு பிறகு 2 பல் பூண்டு தோல் நீக்கப்பட்டு கட் பண்ணி நீங்கள் அதை மாத்திரை மாதிரி விழுங்கிடணும். காலையில் ஒரு சிறிதளவு துண்டு இஞ்சி, இரவு வந்து 2 பல் பூண்டு தோல் நீக்கப்பட்டு நீங்கள் மாத்திரை மாதிரி அதை முழுங்கிட்டீங்கன்னா இந்த 10க்கும் மேற்பட்ட நோய்கள், நான் சொன்ன அந்த 10க்கும் மேற்பட்ட நோய்கள் உங்களுக்கு வராமல் நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். ரொம்ப சுலபமான ஒரு ஹெல்த் டிப்ஸ். இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களோட அனுபவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். குறைஞ்சது ஓரிரு மாதங்கள், ஒரு 2-3 மாதங்களாவது இதை பயன்படுத்தி இதோட அனுபவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.